ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு ரிச் கேம் ஃப்ரீ சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்டு மேட்ச். அதாவது இதில் யார் யாரெல்லாம் விளையாடுனாங்கன்னா அப்படின்னா, நான், நிதிஷ், அதுக்கப்புறம் நம்ம ராகுல், யஷ்வந்த், அதாவது ராகுல்னா யஷ்வந்த், அப்புறம் நிக்கி. யாரா இவன் நிக்கி புதுசாக இருக்கிறான் அப்படின்னு கேட்குறீங்களா? நிக்கினா மோனிஷ், அவன் பேர் மோனிஷ். இங்கே ஒரு பைபிள் தனியாக வந்து மாட்டிச்சு. யாராவது பின்னாடி வரானுங்களா? நிதிஷ் வரான். மாட்டி டே போடுறான் போனா. டேய் அப்போ ஏன்னா இங்கே வந்த யாரும் சொல்கிறான், மேலே இருக்கிறாரா? வந்துட்டேன் உன்னை போடுவேன். டேய் சாவுடா. அடா பாவி. டே மோனிஷே, என்னடா ஓசி கில் எடுக்கிற? வைத்தியார் பையனா? என்ன லூசடா? நான் இங்கேருந்து கஷ்டப்பட்டு சுட்டுக்கிறதுக்கு ஆமாடா. இந்த பாரு இங்கே ஒருத்தன். ஐயோ சுத்த வைக்கிறானே. அப்படியே தப்புன்னு ஒரு ஹெச்ஆட் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷம் இல்லை. வாயெல்லாம் குளருது. அப்படி தான் கொஞ்சம் சாதகமாக போயிட்டுருக்கோம். இன்னொருத்தன் எங்கே இருக்கிறான்? அவன் மேலே இருக்கிறானா? வீட்டு மேலே பார்த்துட்டேன். அவனை முடிச்சிடலாம். எங்களாடி இவனுங்களாம் சும்மா போகிறான். இவங்களாம் சும்மாலே ஓசிக்கில் எடுப்பானுங்க. நம்ம வேறு விட்டோம்னா ஒன்றும் ஓசிக்கில் எடுப்பாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே ஏற வேண்டியது தான். அவன் எங்கே இருக்கிறான்? அடா பாவி. ஏன்னா பெரிய கொரில்லா குரங்காக இருப்பான் பொழுது. மனுஷ குரங்களை மோசமாக இருக்கான். வீட்டுக்கு தாவினே இருக்கிறான். இங்கே அப்பயே பார்க்கும்போது இந்த வீட்டில் இருந்தான். இப்போ பார்த்தா அந்த வீட்டில் இருக்கிறான். அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க நம்ம பசங்க. நம்ம அவனை விட பெரிய குரங்கு. அந்த டயர் யூஸ் பண்ணாமலே ஜம்ப் பண்ணுவோம் நாங்களாம். அடுத்த மேட்ச்சுக்கு வந்தாச்சு. இது எங்கள் சென்டோஸ் இல்லையா? ஓகே. இங்கே வேறு என்ன பண்ணுவோன்னு தெரில. மேட்ச்சை கொஞ்சம் அப்படியே முடிச்சு விட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய மேட்ச் இருக்குது. அதுதான் எனக்கு போகிறதுக்கு தான் டைம் இல்லை. நீனா அப்படியாடா என்னடா பிடுங்குற அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் அப்படி தான் காய்ஸ், உங்களுக்கு புரியாது. அதெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது கண்டிப்பாக சொல்லுவேன். என்னன்னு சொல்லிட்டு. வாயில் ரொம்ப குளருது. என்ன பண்ண தெரில. நம்மக்கிட்ட அப்பயே அடி வாங்கின பையன் இங்கே வர்றான். ஓட்டானே இவனுக்கு ஏறுறானுங்க மேலே. பயமாகுது. ஐயோ எல்லாம் ஏறிட்டாங்க. வா இந்த நேரத்தில் கூட பாருங்களேன், என்ன ஒளிஞ்சாடனே இல்லை. பாம்பு வேறு போட்டுக்கிறோம். அது கூட பார்க்காம போயிருக்கேன். அடா பாவீங்களா போட்டு. வாங்கடா யாரோ வாங்கடா. டே யஷ்வந்த் வாடா. நம்ம பையன் யஷ்வந்த் வந்துட்டான். காப்பாற்றிடுவான். அவன் வேறு எஸ்கி சபை சட்டை போட்டு வந்துட்டுக்கிறான். பயமாகுது. அவன் பார்த்தா போடுறான். நான் சிறான அவசரம் வருவேன். மிடிட்டு போட்டுன்னு பொறுமையாக வந்து அடிச்சிக்கலாம். பார்த்தா போதும். ஆனால் அந்த இடத்துல மைண்ட் செட்டே வரமாட்டேன். பார்த்தா போட்டுணுன்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருக்குது. மெடிகிட்ட போட்டு பொறுமையாக வந்து அவனை போட்டு முடிக்கலான்ற ஒரு இது இல்லை. நிதிஷ் சேஃப்டியாக நிற்கிறான். அச்சு தூக்கிடுவான் போல். நம்ம தான் ஃபஸ்ட்டில் இருக்கோம் போல். 3 கில்லு. நிதிஷ் பார்த்தா போன மேட்ச் எதுவுமே எடுக்கல. இந்த மேட்ச் 2 கில்லு அவனே பண்ணிட்டுருக்கான். வேறு எமௌண்ட்லாம் போடுறான்ப்பா. ஃபஸ்ட்டு யஷ்வந்த் எமௌண்ட் போட்டான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. அதுக்கு அவன் திட்டினா யஷ்வந்த் எமௌண்ட் போடாதான்னு சொல்லிட்டு. இப்போ தலைவர் அவரே போட்டு நிற்கிறாரு. இதுதான் கதைன்னு தெரில. அவர் போடலாம் போல். என்ன கண்ணுக்குன்னே புரியல நம்மளுக்கு. சரி விடுங்க. அதுக்குன்னா நம்மளுக்கு தாம்சன் கன்று யஷ்வந்த் கொடுத்ததால எஸ்எம்ஜி புல்லெட் வாங்கியாச்சு. இந்த இடத்துல ஒரு க்ளோவல் லைட் கொடுத்துட்டான் நிதிஷ். சரி வாங்க முடிச்சிடலாம். இந்த மேட்சும் அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருக்கிறோம். என்ன பேசுறதுனே தெரில. வாய்க்கு வந்தது பேசின்னு இருக்கேன். அதெல்லாம் நினச்சி அதிகம். இந்த லூசு பையன் வேறு எதிரில் ஓட்டினுறானே. செவத்தில் ஒட்டின்னு தான் ஓடுறான். அவர் அப்படி தான் ஓடுவார் செவத்தில் ஒட்டினே. டேய் லைஃப் ஒரு இல்லைங்கிறான். ஐயா எங்கே இருக்கிறான்? நம்ம ஒடியாரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு சுடுவானுங்க. நம்ம ரெடியாக இருக்கும்போது சுட மாட்டானுங்க. நான் போயிடலான்ட்டு ஒரு எண்ணம் தான். இருந்தாலும் ஒரே ஒரு க்ளோவல் தான் இருக்குது. தப்புன்னு முடிச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவன் முடிச்சாச்சு. வேறு லெவல் ஹெட்டு. அதெல்லாம் கூட இருக்கிறவங்களாம் சொல்ல மாட்டாங்க. நீ யோசி லிஸ்ட்டெல்லாம் இருந்தால் சொல்லுவாங்க. கூட இருக்கிறவங்களாம் நம்ம கஷ்டப்பட்டு ஹெட் அடிக்குதுன்னு நம்மளுக்கு தான் தெரியும். என்ன பண்ணுறது? அதுவே என்றைக்கோ ஒரு நாள் வந்துடுது ஹெட்டு. இதை பாருங்களா, எங்கே ஒரு ஓசிக்கில் கேட்டால் அவன் தான் கஷ்டப்பட்டு வச்சான். ஓசிக்கிலே அவன் அடிக்கலைன்ற மாதிரி தான் பேசுவானுங்க. அதெல்லாம் கண்டுக்கூடாது. இங்கே ஒருத்தர் இருக்கிறான். அப்பயே பார்த்தனே, இவனை ஒன்றும் போடலையா? நீ முடிச்சு விட்டுடலாம். முடிச்சாச்சு. டேய் நிதிஷே, உன்னை முடிச்சிட்டாங்களா? சாவிடாம அவனே ஓசிக்கில் அடிக்கிற. இவனை வேறு என்ன டேமேஜ் பண்ணி விட்டேன். யஷ்வந்த் போட்டுற போகிறான். அதான் முடிச்சிட்டான் பாருங்க. இதுதான் இவங்ககிட்ட பிரச்சனை. ஓசிக்கில் போட்டுருவானுங்க. அப்புறமா பார்த்தா ஓசிக்கிலே போடாமல் நான் போட்டான் அவனை திட்டுவானுங்க பாருங்கள். அவங்க அப்படி திட்டுவானுங்க. நேற்றுக்கு தான் இந்த மௌனி வந்துன்னு தெரில. வந்துச்சு டப்புன்னு. என்ன பண்ணுறது? நமக்கு M10 14க்கும் நம்மளுக்கும் செட்டே ஆகாது. செட்டே ஆகாது இல்லை. இது வரைக்கும் நான்
டபுள் ஷாட் கன் வந்ததுக்கப்புறமா அது யூஸ் பண்ணுறதே இல்லை நான். கன் இல்லைன்ற பட்சத்தில் மட்டும்தான் அது கையில் இருக்கும் என் கையில், இல்லைனா யூஸ் பண்ண மாட்டேன் அதை. நம்ம ரேங்க்டு மேட்ச்சு இதுக்கு மேலே போகலான்னு ஒரு ஐடியா இருக்குது. எப்பவுமே கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க்லேயே போட்டுருக்கோம். நம்ம ரேங்க்டு கேமும் நம்மளுக்கு சேனலில் போகலான்னு ஒரு ஐடியா. போடுவோமா போட மாட்டோமான்னு தெரில, ஆனால் நம்மளுக்கு இதுக்கே டைம் இல்லை போகிறதுக்கு. அப்படின்னாடா நான் போடுங்கிற, நீ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுற, ஒரு நேரத்தில் போடவும் மாட்டேன்ற, உனக்கு என்னடா டைம் இல்லை அப்படின்னு கேட்குறீங்க. கேட்குறீங்க அதெல்லாம் எனக்கு மைண்ட் வாய்ஸில் கேட்குது. மைண்ட் வாய்ஸில் தான் போடுங்க ஒடி நெக்ஸ்ட் வந்து முடிச்சுட்டு. ஐயோ நம்ம மோனிஷா எவனை பார்த்தாலும் எனிமி மாதிரியே இருக்குது. என்னக்கா பண்ணுறது? முடிக்கு ஒருத்தவங்களும் குளோவலேஷன் இல்லை, கிரானைட்டு குளோவல் எவனும் வச்சுன்னு இல்லை. அடுத்து ஒருத்தன் மட்டும் வச்சுருந்தான்பா. எங்கடா இருக்கே மேலே? அடா அப்பாவி டேய், மேலேன்னு சொல்கிறதுக்கு நாக் பண்ணிட்டாங்க நம்ம பசங்க. பார்த்தீங்களா இதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க. காப்பாற்றுறான் தான் அந்த மோனிஷ் பையன் எமோட் போட்டுக்கிறான். இவனெல்லாம் வச்சு என்னத்த பண்ணுறது? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ਗੱਡੀ ਗੱਡੀ ਲੈਂਬਰਗਿਨੀ ਰੰਗ ਰੰਗ ਦੀ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੀ ਆ